சென்னை லோக்கல் ட்ரெயினில் அடிக்கடி ட்ராவல் பண்ணும் மக்களே, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு, தெரியாமலும் சில பேருக்கு இருக்கும். அவங்களுக்காண்டி தான். அதாவது நீங்கள் டெய்லியும் ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போவீங்கன்னா இந்த சீசன் பாஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பெரம்பூர் டு மாம்பழம், மாம்பழம் டு பெரம்பூர் போகிறதுக்கு இப்போ 10 ருபீஸ் ஆகும். மந்த்லி கால்குலேட் பண்ணால் எவ்வளோ வரும்? 300 ருபீஸ் வரும். ஆனால் நான் இதை சீசன் பாஸ் எடுத்துட்டா எனக்கு 100 ருபீஸ் தாங்க வரும். இது ஒரு டிஸ்டன்ஸை பொறுத்து வேரியேஷன் ஆகும். ஸ்டார்டிங் 100 ருபீஸ்லேருந்து இருக்குது. நீங்கள் டெய்லியும் இந்த மாதிரி க்யூவில் நின்று டிக்கெட் எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் பாட்டு இந்த சீசன் பாஸ் இருந்துச்சுன்னா 1 மாதத்துக்கு உங்கள் ட்ரெயின் வர நேரத்துக்கு நீங்கள் சல்லுபுல்லுன்னு கரெக்டாக போயிட்டே இருக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி க்யூவில் நின்று டிக்கெட் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு காசு மிச்சம், டைமும் மிச்சோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி தெரிஞ்ச கதை தாப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பாய்.